Welcome to Vasuki's kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு kids friendly recipe banana bread toast. இதுக்கு தேவையான ingredients of course ஒரு banana, 4 slice bread, ஒரு egg, 2 tablespoon butter, 1 tablespoon sugar, 1 tablespoon milk. இனி இதை எப்படி பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா பேனை சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்டு கொஞ்சமா பட்டர் போடுறோம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் இதுல கொஞ்சமா பனானா சேர்த்துக்கலாம். இத மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பனானா இந்த கன்சிஸ்டன்சில இருக்கிறப்ப நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. இப்போ நான் இதை ஆற வைக்க போறேன். இப்போ நான் பிரெட் டோஸ்ட்க்கான கோட்டிங் ரெடி பண்ண போகிறேன். இதில் ஒரு எக் சேர்த்துருக்குறேன், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க், அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சுகர். இதை நம்ம நல்லா விஸ்க் பண்ணிக்கணும். இப்போ இந்த கோட்டிங் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த பிரெட்டை ரோல் பண்ண போகிறேன். இது ஒன்றும் இல்லைங்க, இந்த பிரெட்டை கொஞ்சம் நம்ம நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிக்கலாம் சப்பாத்தி கட்டை வச்சு. இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணி வச்சிருக்கிற பிரெட்டுக்கு சைட்ஸை கட் பண்ணிடலாம். இந்த சைடை கூட நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம், பிரெட் க்ரம்ஸ் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ சைடெல்லாம் கட் பண்ணி பிரெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் எப்படி நம்ம ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத காமிக்கிறேன். பிரெட் எப்படி எடுத்துக்கோங்க, இந்த எக் எடுத்து இந்த மாதிரி ரெண்டு சைடும் கோட் பண்ணிக்கோங்க. இதில் நடுவில் நம்ம இந்த பனானா ஃபில்லிங்கை வைக்க போகிறோம். இப்போ இதை இப்படியே ரோல் பண்ணிட வேண்டியதான். இப்போ இதை ரோல் பண்ணதுக்கப்புறமா இதுக்கு மேலே இன்னும் இந்த கொஞ்சம் எக்கை போட்டுடலாம். நல்லா கோட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதில் சால்டட் பட்டர் சேர்த்துருக்குறேன், அதனால இதில் ஏற்கனவே கொஞ்சம் சால்ட் சேர்ந்துருக்கு. நீங்கள் சால்டட் பட்டர் யூஸ் பண்ணல, நார்மல் பட்டர் யூஸ் பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக அந்த எக்கில் லிட்டில் பிட் சால்ட் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த சுகரும் சால்ட்டும் மிக்ஸ் ஆகும்போது அந்த சுகரோட ஸ்வீட்னஸ் உங்களுக்கு நல்லா கிடைக்கும். இந்த பனானா ரோஸ்ட் பண்ண சேம் வெசல் தான் நான் எடுத்துருக்கேன். அதுலேயே நீங்கள் கொஞ்சம் கூட பட்டர் போட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கிற இந்த ப்ரெட்டை நம்ம இதில் ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ இது 2 மினிட்ஸ் ஒரு சைடு நல்லா குக் ஆகிடுச்சு. நல்லா ரோஸ்ட் ஆனதும் இன்னும் கொஞ்சம் கூட நம்ம எக்கை லைட்டாக கோட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதை நம்ம மெதுவாக மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு நல்லா டோஸ்ட் ஆகிருக்கு. இப்போ நம்ம அந்த சைடும் இதே மாதிரி டோஸ்ட் பண்ண போகிறோம். நல்லா டோஸ்ட் ஆனதும் ரெண்டு சைட்ஸும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் லைட்டாக குக் ஆக வேண்டியது இருக்குது. ஸோ இந்த சைடும் அந்த சைடும் அதே மாதிரி 4 சைடும் நல்லா குக் ஆனதும் நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ இது எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணலாம். பனானா பிரெட் ஃப்ரெஞ்ச் டோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது கிட்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான ரெசிபி. பட்டர் இல்லைன்னா நீங்கள் கீ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.